வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பாம்பே ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெஸ்டாரண்ட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ருவி சைடு இருக்குது. எக்ஸாக்ட் லொக்கேஷன் எனக்கு தெரியல. கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தெரியும். இது ஆம்னா ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ்க்கு பக்கத்தில் தான் இருக்குது இந்த ஷாப்பு. இதில் எல்லா வகையான இந்தியன் சாட் மசாலா எல்லாமே இருக்குது. சாட்ஸ் எல்லாம் இங்கே கிடைக்கிது. அதுக்கப்புறமேட்டு ஸ்வீட்ஸ் எல்லாம் இருக்குது. முக்கியமாக இங்கே வந்து பொட்டேட்டோ சிப்ஸ் வந்து நல்லாயிருக்கு. நம்ம ஊர் பொட்டேட்டோ சிப்ஸ் வந்து இங்கே இருக்குது. மற்றபடி சாட் ஐட்டம்ஸ் ஸ்வீட் ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. நம்ம ஊர் ஐட்டம் சாப்பிடணும்னு நினச்சா வந்து சாப்பிட்லாம். ஆனால் ரேட்லாம் வந்து ரீசனபிளாக தான் இருக்குது. லட்டு அல்வா இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. ஸ்நாக்ஸ் தான் பல வெரைட்டிஸ் இருக்குது. காராசேவு மிக்சரு இந்த மாதிரி தட்டை இதெல்லாம் இருக்குது. காஜு கத்லி இது மாதிரி ரெசிபீஸ்லாம் கூட இருக்குது. நீங்கள் மஸ்கட் சைடு இருந்தீங்கன்னா அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பேஸ்ட்ரீஸ் ஐட்டம்ஸும் இருக்குது. பஃப் இந்த மாதிரிலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.